நான் கூட நியூசிலாந்தில் தான் வந்து வெதர்லாம் பயங்கர ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். பட் இந்தியாவில் கூட நிறைய சேஞ்சஸ் வெதரில். ஆனால் இந்த வெதர் வந்து பர்டிகுலராக ஈஸியாக கிட்ஸை வந்து ஈஸியாக சிக் பண்ணிடுது. அப்புறமா இந்த பொல்யூஷன்ஸு, இந்த ஏர் இதெல்லாமே வந்து அந்தளவுக்கு கிரேட்டாக இல்லை. ஸோ ஆனால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த இதெல்லாம் வச்சுருக்கணும். இந்த இலைகள் தலைகள்லாம் கண்டிப்பாக வேணும். இந்த வெத்தலையாக இருக்கட்டும், கற்பூரவள்ளி இலை, துளசி இலை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே சாறு எடுத்து குடித்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா இது எல்லாத்தையும் நல்லா 1-2 பிச்சு போட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு அதில் சீரகம், இஞ்சி, மிளகு, இதில் கிராம்பு கூட சேர்த்துக்கோங்க. கிராம்பு வந்து ரொம்ப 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 நல்லது. ஸோ கஷாயம் ரெடி.